அனைவருக்கும் வணக்கம். பாப்பாரப்பட்டி வன்னியர் தெருவில் வந்து எல்லாம் ஒரு 70க்கு மேலே குடும்பம் வசிக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு அத்தியாவசியமே எதுவுமே இல்லை. கவர்மெண்ட்லேருந்து ரோடு வசதி வரல, தண்ணீர் வசதி இல்லை, எந்த வசதியுமே இல்லை. ஒரு 70 ஆண்டுகளுக்கு மேலேயுமே நாங்கள் அந்த இடத்துல வசித்து வரோம். முன்னாடி வந்து கோயில் நிலம் வந்து அறநிலையத்தை சேர்ந்த நிலம் இருக்கு. அதை வந்து நிறைய இடத்துல மனு கொடுத்தோம், நிராகரிக்கப்பட்டது. அது அந்த மனுவை என்னன்னு கேட்காத மாதிரி, இல்லை சார் இது உங்களுக்கு வராது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தாலையும் மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னைக்கு வந்து அந்த நடவடிக்கை வேணும்னு சொல்லிட்டு எங்க ஊருக்காரெல்லாம் எல்லாம் வந்து சேர்ந்து வந்துனுக்குறாங்க. அதுக்கு இன்னைக்கு நடந்துக்கிற விஷயம், எங்களுக்கு அத்தியாவசிய பொருள் வேணும்னு சொல்லிட்டு போராடுறாங்க. இல்லை இப்பயும் இந்த போராட்டம் முடியலன்னா மிகப்பெரிய போராட்டமா நடக்கும். சார் எஸ்ஐயோட கோரிக்கை ஏற்று இந்த போராட்டத்தை முடிச்சிருக்கிறோங்க. இன்னைக்கு வாபஸ் வாங்குறோம். இன்னும் 2 நாள்ல அவர் பண்ணி கொடுக்குறேன் நினைக்கிறாரு. அப்படி முடியலன்னா மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். சரி, சாமானிய மக்களுக்கு கூட வரி கிடைக்காத வரைக்கும் போராடுவோம். அவங்களுக்கு ரோடு கிடைக்க வைக்க தமிழக வெற்றி ஆண்டுகள்லாம் ரோடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்கினாங்க. மக்கள் கிட்ட மக்கள் வந்து உட்காந்துக்கிறாங்க. அதுக்கான தீர்வு எதுவுமே இல்லை. அவங்க எங்கேயும் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. தமிழக வெற்றி கழக சார்பாக வந்து கலந்துருக்கிறோம். அப்படியே இருக்கும். சாலை மறியல் வந்து இது வந்து சொல்றதை கேளு. போராடுவோம், நீதி கிடைக்க வரை போராடுவோம். தூரம் வாப்பா தூரம். ஆமா சார், இந்த மாதிரி ஆமா சார், அடுத்தது வந்து நான் அரசு அப்படிதான் நீ சொல்லாது. நீங்க புரியுதா? அப்படிதான் நீ அரசு பண்ண முடியாதுன்னு சொல்லாது. நான் வந்து எங்கெல்லாம் அது பார்வை முன்னாடியே என்ன பண்ணிட்டு தெரியுமா? இந்த வேலை நீங்க கலெக்டரேட் தமிழக வெற்றி கழகம் நீதி கிடைக்க வரைக்கும் போராடும். நீங்க அரசு பண்ணுங்க, அரசு பண்றது என்ன அரசு பண்ணிக்காங்க. எங்க வேணா நீதி கிடைக்க வரைக்கும் நாங்க வரோம். நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நாங்க வரோம். அவங்க நடந்து போட்டு ரோடே இல்லைன்றாங்க. நீங்க அது வந்து கேட்க நடந்து போட்டு